k into 6 na k vandu 2 12 congruent to k into 12 na k vandu 1 so by the divisor the possible values for d are 4 comma 6 comma 12 example 2.13 find the least positive value of x such that 67 plus x congruent to 1 mod 4 98 congruent to x plus 4 mod 5 given 67 plus x congruent to 1 mod 4 so in the minus plus 1 inge kondu vandru appo 67 plus x minus 1 congruent to 4n for some integer k idha vandu congruent to pottinga equal type potukalam neenga seriya inga congruent podana avasiyam illa equal potu eludhikalam appo 67 minus 1 na 66 plus x equal to 4n so 66 plus x is a multiple of 4 therefore the least positive value of x must be in the edathila neenga enna potinga na ungalku vandu 4 ala divide aagum paare so 2 potinga nu vechukonga 68 aagum 68 vandu 4 ala divide aayirum so since 66 is the nearest multiple of 4 more than 66 yeah more nu podudona inda edathila plus irukadanal more podu suppose inda edathila minus irundha less nu eludhu okay ah next sum paare given 98 congruent to x plus 4 mod 5 so 98 podukonga minus of x plus 4 equal to 5n for some integer n so 98 minus x minus 4 equal to 5n so 98 minus 4 na 94 minus x equal to 5n so 94 minus x is a multiple of 5 therefore the least positive value of x must be 4 since இந்த இடத்துல என்ன போட்டா 5 ஆல டிவைட் ஆகும் பாரு so 94 minus 4 equal to 90 is the nearest multiple of 5 less than 94 இந்த இடத்துல நெகட்டிவ் வேல்யூ போட்டிருக்கதனால இந்த இடத்துல மிஸ் லெஸ் தன் னு போட்டுறேன் ஓகேயா இதுல உள்ள ஒவ்வொரு எக்ஸாம்பிளும் டிஃபரண்டா இருக்கும் நல்லா பாத்துக்கோங்க example 2.14 solve 8x congruent to 1 mod 11 8x congruent to 1 mod 11 can be written as 8x இந்த மைனஸ் ஒன்னு இங்க கொண்டு வந்துருங்க 11k for some integer k 8x equal to 11k plus 1 x equal to 11k plus 1 divided by 8 k க்கு நீ என்ன வேல்யூ போடணும்னா எந்த வேல்யூ போட்டா 8 ஆல டிவைட் ஆகும் பாரு சோ அப்ப k க்கு 5 11 21 20 is then 11k plus 1 is divisible by 8 ஃபர்ஸ்ட் முதல்ல 11 க்கு 5 போடுங்கடா k க்கு 5 போடுங்க அப்புறம் k க்கு 13 போடுங்க அப்புறம் k க்கு 21 போடுங்க 20 போடுங்க இந்த வேல்யூ எல்லாம் உங்களுக்கு எதால டிவைட் ஆகும் 8 ல வந்து டிவைட் ஆகும் சரியா டிவைட் ஆகும் போது இங்க பாருங்க x 11 into 5 plus 1 divided by 8 na 7 kadaikum so idanude value ungalku ipdi kadaikum 7 18 29 14 kadaikum okay ya example 2.15 compute x such that 10 power 4 congruent to x mod 19 appa modala idha direct ah kandupidikka mudiyadhu modala 10 square podunga 10 square na congruent to 100 appa mod 19 la podumbodhu ungalku 5 nu kadaikum ena 19 5 are 95 so remainder vandu 5 so appa 10 power 4 podumbodhu inda 10 square ku square podunga appa 5 square mod 19 5 square na ungalku enna varum 10 power 4 congruent to 25 mod 19 appa 25 ah 19 ala divide panna ungalku enna kadaikum 6 so appa 10 power 4 congruent to 6 mod 19 inda edathila x oda value enna nu ketukanga appa x oda value unakku enna va irukum 6 nu irukum okay ya example 2.16 find the number of integer solutions of 3x congruent to 1 mod 15 3x congruent to 1 mod 15
can be written as இதை எப்படி எழுதிக்கலாம் 3x minus 1 equal to 15 sum k என்று எழுதிக்கலாம் for some integer k so 3x equal to 15k plus 1 so x equal to 15k plus 1 divided by 3 so இது 5k plus 1 by 3 இது integer தான் உங்களுக்கு 1 by 3 வந்து integer கிடையாது இதோட சேர்த்து பாருங்க 5k plus 1 by 3 வந்து cannot be an integer அது fractionல வரும் உங்களுக்கு decimal pointல வரும் 0.33 அந்த மாதிரி கிடைக்கும் so there is no integer solution இதுக்கு உன்னால என்ன செய்ய முடியாது find the number of integer solution கேட்டுகாங்க உன்னால எழுத முடியாது ஓகேயா அப்புறம் example 2.17 பாரு a man started his journey from chennai to delhi by train ஒருத்த என்ன செய்றானா ட்ரெயின்ல வந்து சென்னையில இருந்து டெல்லிக்கு போறான் he starts at 20-30 hours இது வந்து ரயில்வே டைம் கொடுத்துருக்காங்கமா உங்களுக்கு ஆன் வெனஸ்டே இஃப் இட் டேக்ஸ் 32 hours ஆஃப் டிராவலிங் டைம் அவனுடைய டிராவலிங் டைம் எவ்வளவு 32 hours அண்ட் அசியூமிங் தட் த ட்ரெயின் இஸ் நாட் லேட் லேட்டா போகலனா வென் வில் ஹி ரீச் டெல்லி டெல்லியே எப்ப போய் சேருமாவே சோ உனக்கு ஸ்டார்டிங் டைம் என்ன கொடுத்திருக்காங்க 22-30 டிராவலிங் டைம் வந்து எவ்வளவு 32 hours ஓகேயா அப்ப இதுல மாடுலஸ் ஆஃப் 24 நீ யூஸ் பண்ணணும் அப்ப நீ என்ன செய்யணும் ரீச்சிங் டைத்துக்கு ஸ்டார்டிங் டைம் பிளஸ் டிராவலிங் டைம் அப்ப 22-30 பிளஸ் 32 மாட் 24 அப்ப உனக்கு மொத்தம் என்ன கிடைக்கும் 54-30 மாட் 24 அப்ப 6-30 கிடைக்கும் மாட் 24 இந்த 32 hours எப்படி பிரிக்கலாம்னா ஒரு நாள் ஃபுல்லா 24 hours அப்ப 1 × 24 பிளஸ் 8 அவன் என்னைக்கு கிளம்புறான் வெனஸ்டே அப்ப அதுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் ஃபுல்லா தேர்ஸ்டே ஆயிரும் அதுக்கு அடுத்த நாள் என்னது நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே அப்ப அவன் என்னைக்கு போறான்னா தஸ்கி வில் ரீச் டெல்லி ஆன் ஃப்ரைடே அட் 6:30 hours 6:30 மணிக்கு அவன் செஞ்சிருவான் டெல்லி போய் சேர்ந்துருவான் லாஸ்ட் ஒன் மா எக்ஸாம்பிள் 2.18 கலா அண்ட் வாணி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என்னது ஃப்ரெண்ட்ஸ் கலா சேஸ் டுடே இஸ் மை பர்த்டே இன்னைக்கு என்னோட பர்த்டேன்னு சொல்றா அண்ட் சி ஆஸ்க் வாணி When will you celebrate your birthday? உன்னுடைய பர்த்டே நீ எப்ப செலிபிரேட் பண்ணுவேன்னு கேக்குறான் வாணி ரிப்ளைஸ் டுடே இஸ் மண்டே இன்னைக்கு மண்டே அண்ட் ஐ செலிபிரேட் மை பர்த்டே 75 டேஸ் அகோ 75 டேஸ்க்கு முன்னாடி அதாவது அகோனா முன்னாள் சரியா ஃபைண்ட் த டே வென் வாணி செலிபிரேட்டட் ஹர் பர்த்டே வாணி வந்து எந்த நாள்ல பர்த்டேய கொண்டாடுவான்னு கேட்டிருக்கு ஓகேயா நம்ம பர்த்டேக்கு எப்படி நம்பர் அசோசியேட் பண்ணுவோம்னா ஜீரோ சண்டே 1, 2, 3 நம்பர்ல அசோசியேட் பண்ணிக்கோ ஜீரோனா சண்டே 1னா மண்டே 2னா டியூஸ்டே 3னா வெனஸ்டே 4னா தர்ஸ்டே 5னா ஃப்ரைடே 6னா சாட்டர்டே அப்படி வச்சுக்கோங்க சோ இட் ரெப்ரசன்ட்ஸ் த வீக் டேஸ் சோ வாணி வந்து என்ன சொல்றா டுடே இஸ் மண்டேன்னு சொல்றா ஓகேயா சோ அப்ப மாடுலோ 7 ஏன்னா வீக் டேஸ்க்கு 7 நாள் அப்ப 75 கான்க்ரவன் டு எக்ஸ் மாடு 7 அப்ப நீ என்ன பண்ண இந்த இடத்துல உனக்கு 5 தான் கிடைக்கும் எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்ப 5ங்கும் போது பேக்ல போ ஏன்னா 75 டேஸ் ஆகும் முன்னாடி சோ மண்டே மண்டே தானே டுடே இஸ் என்னது மண்டே அப்ப 5 நாள் பாரு சண்டே சாட்டர்டே ஃப்ரைடே தர்ஸ்டே வெனஸ்டே வெனஸ்டே தான் என்ன செய்வான் 5வது நாள் அப்ப வெனஸ்டே தான் பர்த்டே கொண்டாடுவான் சோ அப்ப வாணி செலிபிரேட் எடுக்கிற பர்த்டே எப்பமா இஸ் வெனஸ்டே ஓகேயா இந்த எக்ஸாம்பிள் 2.11ல இருந்து 2.18 வரைக்கும் சம் இருக்கு இல்லையா இந்த நீங்க என்ன பண்ணணும்னா ஹோம்ஒர்க் நோட்ல ஒரு டைம் ஹோம்ஒர்க் எழுதிங்க ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மிஸ்ஸுக்கு என்ன செய்யுங்க தெரியப்படுத்துங்க தேங்க்யூ டா